வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் இந்த எர்த்து நாய்ஸு பார்த்திங்கன்னா பல விதத்தில் வரும். எர்த்து கரெக்டாக கொடுக்கலனாலும் வரும், அதே மாதிரி இந்த சீல்டு ஒயர் யூஸ் பண்ணலனாலும் வரும். இந்த மாதிரி பல வகையில் இந்த எர்த்து நாய்ஸ் வரும். இப்போ இதில் நான் எல்லாமே வயரை எல்லாம் ப்ராப்பராக கொடுத்தேன். இந்த பாடி கூட எர்த்து அடிச்சிருக்கேன். இப்போ இதுலேருந்து அவுட்புட்டை எடுக்கல பாருங்கள். 4440 ஆடியோ போர்ட்லேருந்து 7805 ரெகுலேட்டர் ரைஸ்லேருந்து அவுட்புட் எடுத்து இங்கே வோல்ட்டு கொடுத்துருக்கேன். கொடுத்தோன்னே இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி சவுண்டு வருதுன்னு பாருங்கள். தினைக்கே அந்த வால்யூமை குறைச்சி தான் வச்சுருக்கேன் சுத்தமாக. இப்போ நான் ஸ்பீக்கரை காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த எர்த்து நாய்ஸ் வருது பாருங்கள். இந்த நாய்ஸுக்கு நான் எப்படி சரி பண்ணேன்னா, இப்போ இந்த மாதிரி போர்டு நீங்கள் யார் வச்சுருந்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இந்த கண்டென்சர் போட்டிருப்பாங்க பாருங்கள், 100 MFT 16 வோல்ட்டு கண்டென்சர் போட்டிருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் 1000 MFT ஒரு 16 வோல்ட்டோ இல்லை 25 வோல்ட்டோ கண்டென்சரை போடுங்க. அந்த எர்த்து நாய்ஸை கச்சுன்னு நினச்சி உங்களுக்கு இப்போ நான் 10 வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த கண்டென்சர் பார்த்தீங்கன்னா 1000 MFT 16 வோல்ட்டு கண்டென்சர் போட்டிருக்கேன். கரெக்டாக அந்த ப்ளஸ் மைனஸு பார்த்து நம்ம கனெக்ஷன் பண்ணணும். இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி வால்யூம் குறைச்சி தான் வச்சுருக்கேன், அவுட்புட் எடுக்கல. இந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு இல்லை பார்த்தீங்களா. இப்போ அந்த 1000 MFT 16 வோல்ட்டு கண்டென்சர் கொடுத்த பின்னாடி அந்த வால்யூம் வந்து குறைச்சோன்னா அந்த சவுண்டு குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த யூஎஸ்பி போர்டில் இருந்து நான் காட்டுறேன் பாருங்க. இந்த சுவிட்சு மூலமாக கொடுத்து நம்ம பேஸ் டிப்பிளுக்கு இன்புட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது கொடுத்தோன்னே என்ன நடக்குதுன்னா வால்யூம் கூட்டுற பாருங்க, சவுண்டு அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த சவுண்டை நிப்பாட்டுறதுக்கு நம்ம ஒரு வேலை பார்க்கணும். என்னென்னா இந்த பாடியில் ஒரு வயரை வச்சுக்கிட்டு இந்த ஆக்சி இன்புட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நடுப்புண்ணில் எர்த்து இருக்கு பாருங்க, அந்த எர்த்தில் வச்சிட்டிங்கன்னா அந்த சவுண்டு எதுவுமே இருக்காது, நாய்ஸு அப்படியே கட் ஆயிரும். இந்த மாதிரி எர்த்து நாய்ஸுக்கு பல ரீசன் இருக்குது. ஒவ்வொரு போர்டில் ஒவ்வொரு மாதிரி ஃபால்ட் வருது. இப்போ இந்த போர்டில் இந்த ஃபால்ட்டு அட்டன் பண்ணதுனால இதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ 10 வச்சுட்டு ஒரு மியூசிக் ப்ளே பண்ணி பார்ப்போம். இப்போ நான் இந்த 10 வச்சுட்டு பாருங்க, இந்த பாடியிலேருந்து இந்த நான் கிட்ட கூட காட்டுறேன் பாருங்க. இந்த ஆக்சி இன்புட் கொடுப்போம்ல, அதில் நடுப்புன்னு கிரவுண்டில் 10 வச்சுருக்கேன். இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணிட்டேன். Play by USB drive. இப்போ வந்து சொல்ல பார்த்தீங்களா. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.